தனிமை ரொம்ப கஷ்டமான ஒன்று இல்லை. ஆமாம், தனியாக இருக்கிறத யாரும் விரும்புறதில்லை. ஆனால் நம்ம லைஃப்பில் நடந்த சில பேடான மூமெண்ட்ஸ், ரிலேஷன்ஷிப்ஸ் இப்படி தனியாக இருக்கிறதே பெட்டர்னு நம்மளை ஃபீல் பண்ண வச்சுக்கணும். இது எங்கே ஸ்டார்ட் ஆகும்னா, ஒரு நாள் நம்மளை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய விஷயங்களும் நம்மளை சுற்றி நடக்கும். ஆனால் நமக்கு ஏதோ கடல் நடுவில் தனியாக மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் அப்படியே வந்து ஹிட் ஆகும். அத்தனை பேர் நம்மளை சுற்றி இருந்தோம் ஏதோ தனியாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். இது எல்லாமே நம்ம லைஃப்பில் கோத்ரூ பண்ணுற விஷயங்கள்னால தான். அதுக்கப்புறம் அந்த தனிமையே லைஃப்பில் ஒரு பார்ட் ஆகிடும். போக போக we will start enjoying being alone. யாரு கூடயும் பெருசாக அட்டாச் ஆக தோணாது. தனியாகவே தேட்டர், மால், ஷாப்பிங்னு போவோம். நம்ம சந்தோஷமாக இருக்க நம்மளே போதும்னு ஒரு முடிவுக்கு வந்துடும். பட் இப்படியே யாரும் வேணான்னு தனியாகவே இருக்கிறது பெட்டரான்னு கேட்டால் தெரில. ஆனால் இது நல்லா இருக்குன்னு தான் சொல்ல தோணும். ஒன்று சொல்லிக்கலாம், இங்கே யாரும் தனியாக இருக்கணும்னு விரும்பி இருக்கிறதில்ல. அவங்களுக்கு நடந்த சில விஷயங்கள் அவங்கள அப்படி இருக்க வைக்குது, அவ்வளோதான்.